எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இந்த காட்டில் போர் போட்டு என்னமோ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குமுங்க. பெருசாக இங்கே எந்த வெள்ளாமையும் வைக்காதனால போர் கேப்பாரத்து ரொம்ப நாளாக கடந்ததுங்க. இப்போ பக்கமாக தான் கரண்ட் சர்வீஸ் எழுதுனாங்க. கிடைச்ச கையோட ஓவர் நைட்டில் வந்து மோட்டர் உள்ள இறக்கி தண்ணி டெஸ்டிங்கை போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. தண்ணி ஓரளவுக்கு பரவாயில்ல தான் நாட்டிருக்குதுங்க. ஆனால் அதை வச்சுக்கிட்டு இந்த காட்டில் 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லைங்களே. இந்த காட்டில் கிணறும் இல்லை வெள்ளாமையும் இல்லை. இந்த தண்ணியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? அதனால நாங்கள் புதுசாக எழுத்தனமோ ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோமுங்க. இந்த தண்ணியை பக்கத்து காட்டுக்கு கனெக்ஷன் கொடுத்து விட்டுற வேண்டியதுதான். ஆனால் அது ஒரு சின்ன சட்டச்சிக்கல் ஆகி போச்சுங்க. நம்ம காடு ஒன்று கூட பக்கத்தில் இல்லை. எல்லாம் திக்காலுக்கு ஒரு மூலையில் இருக்குதுங்க. இங்கேருந்து பக்கத்து காட்டுக்கு பைப்பு கனெக்ஷன் போட்டு கொண்டு வரதுக்குள்ள போர் போட்டு காசுக்கு மேலே ஆகி போயிருமாட்டிருக்குது. வேற என்ன பண்ணுறது? வந்த தண்ணி விடவும் முடியல. காய்ச்ச காலம் வேறு வரப்போகுது. அப்போ தண்ணிக்கு பஞ்சமாகி போயிடக்கூடாது இல்லைங்க. அதனால தான் இப்போ பைப் போடுறோமுங்க. ஜேசிபி அண்ணன் என்ஆரை வந்து பாதி குளிக்கு மேலே பறச்சு போட்டாரு. இப்போ தான் பைப் வந்து இறக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு வாரம் இல்லாமல் காட்டுக்கு கொண்டு போய் தண்ணி சேர்த்த மாட்டாங்களாட்டிருக்குது. அண்ணே ஜேசிபிக்காரண்ணே, இப்போ தானே உங்களை பற்றி பெருமையாக புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே தான் கண்ணாமூச்சாட்டம் விளையாண்டுட்டு இருப்பீங்களாட்டிருக்குது. ஆஹா, குளிக்குள்ள மாட்டிக்கிட்டீங்களா? நல்லா தம் பிடிச்சி வாங்கண்ணே, எம்பிட்டு வேலை இருக்குது. வெறும் குழி மட்டும் பறைக்கிற மாதிரி இருந்தால் என்னாரும் பறைச்சி முடிச்சுட்டு அண்ணன் வீட்டுக்கே போயிருப்பாரு. என்ன பக்கத்தில் இருக்கிற செடி கொடி மரத்தையெல்லாம் கொஞ்சம் பிடுங்க வேண்டிய வேலை இருக்குதுங்க. அதை பிடுங்கி போட்டு பறைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குது. இதனடா கொடுமையா இருக்குது. எல்லாம் என்கிட்ட பரபரப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்ற நாயினா இப்ப போய் ஜேசிபி கடையில டயர் ஊட்டி விளையாண்டுட்டு இருக்கிறாரு. அதான் நீ அப்பப்ப தற்குறைங்கிறத மக்களுக்கு தெரிய வச்சுக்கிற. இப்ப ஜேசிபி நின்னு பறைக்குதே ரோடு, அது யாரு போட்டது? என்ற நைனா போட்டது. சொல்லுவ கேக்குறவ கேனாயினார்னா எருமை ஏரோப்ளேன் ஓட்டுதுன்னுவ. இது அரசாங்கம் போட்ட ரோடு. துளி கீரல விழுந்ததுன்னு வெய்யே, உன்னை தூக்கி ஜெயில போட்டு கம்பியான விட்டுருவாங்க. அதனாலதான் ரோட்டுக்கு எந்த சேதாரமும் ஆகக்கூடாதுன்னு அடியில டயர் போட்டு பறைக்கிறாங்க. ஓஹோ, நீ அப்படி வரியா? ஜேசிபி பறைச்சிருந்து அதுக்கு மேல இருக்கிற கல்லெல்லாம் மம்முட்டி வச்சு எடுத்து விடுறாங்க. ஏன்னா பைப் போடுறப்ப கல்லுக்குள்ள குத்தி பைப் போட்டுன்னு போயிருச்சுன்னு வைங்க, அப்புறம் அதையும் மாத்தணும். நமக்கு எந்த ரூபத்துல வராருன்னு வேற தெரியாது. எல்லா பக்கம் உசாரா இருந்துக்கணுங்கோ. ரோட்ல பறிக்கிற கூடிய ரொம்ப நேரம் அப்படியே விட்டு வைக்க கூடாதுங்க. சட்டு போட்டுன்னு பறிச்சதுக்கான வேலையை முடிச்சு போட்டு டக்குன்னு மூடி போடணும். அதனால அப்படியே பறிக்க ரோட்ல மட்டும் பைப்பை கையோட ஓட்டிகிட்டே வந்துட்டாங்க. பறச்சுக்குள்ளேயே மூடணும் இல்லைங்க. அதனால பைப் மூடுற அளவுக்கு மட்டும் ஆளுங்களை விட்டு மண்ணை தள்ளி விட்டோமுங்க. ஏன்னா ஜேசிபிக்கு இது வேகமாக தள்ளி கல் போய் பைப் மேலே விழுந்து பட்டுன்னு போய் சேர்ந்துருச்சுன்னா அப்புறம் இவ்வளோ தூரம் செஞ்ச வேலை வீணாக போயிருங்க. அதனால தானுங்க. குழி பறச்ச வரலும் நல்லா பைப் போட்டு மண்ணை தள்ளியாச்சுங்க. ஆனால் நம்ம பீஸ்ட்டுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு. தம்பி செல்ப் எடுக்க மாட்டேங்கிற அப்படி. அதனால நம்ம ஜேசிபி அண்ணங்கிட்ட லைட்டாக ஒரு எழுப்பு கேட்டோமுங்க. அண்ணன் வந்து லைட்டாக தம்பியை தொட்டு கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் தம்பி சிட்டாட்ட பறந்துடுவார். இப்போ பாருங்களேன் வேடிக்கைய. தேங்க்யூ அண்ணாச்சி. அது வேற ஒன்றும் இல்லைங்க. வண்டி ஆஃப் பண்ணி போட்டு சாவி ஆஃப் பண்ணாம விட்டுட்டாங்க. அதனால பேட்டரி பூரா வீக் ஆகி போச்சு. அப்புறம் தம்பியால செல்ப் எடுக்க முடியல. ஆனால் இப்போ ஸ்டெடி ஆயிட்டாப்ல. இன்னமேட்டு அசைக்க முடியாது அண்ணாச்சியை. அப்புறம் என்னங்க, இருட்டு கட்டி போயிருச்சு. ஒட்டுன பைப்பு லொட்டு லொஸ்க் எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு பயணம் ஆயிட்டோம். இன்னும் வீடியோ முடியல, டே தான் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு பார்ப்போம். காலங்காத்தால இப்படி 3 பேரும் டடக்கு புடக்குன்னு ட்ரிபிள்ஸ் எங்க ஏறிட்டு போறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு வாங்குறதுக்கு தானுங்க. ஆடு பிடிக்கிறதுக்கு வர்றனாங்க கயிறு கூட எடுக்காம வரோம்னா எம்பிட்டு ஆர்வத்தில் வர்றோம்னு நீங்களே யோசிச்சுக்கோ. பாதி வழியில புல்லட்டை ஸ்டாப் பண்ணி கயிறை பிக்கப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போனோமுங்க. திஸ் லேடி தான் நம்ம வீட்டுக்கு வர போறாங்க. அப்படியே பாக்குறதுக்கு அச்சசல் ஒயிட்டி மாதிரியே இருந்ததுங்க. அதனால கண்ணை மூடிட்டு செலக்ட் பண்ணிட்டு வாங்கியாச்சு. குட்டியை பார்த்த குஷியில நானும் என்ற அப்பா மட்டும் பயணம் பண்ணிட்டோங்க. என்ற தம்பி அங்கேயே விட்டு போட்டு அதுக்கப்புறம் போய் மறுபடியும் கூட்டிட்டு வந்தாங்க. ஒயிட்டி தங்கம் அப்படியே ஒயிட்டி மாதிரியே அந்த கண்ணுக்கு என்ன சோறுடி தங்க பட்டு என்ன யோக்கிட்ட தங்கப்பட்டு நாங்க இருக்கிறோம்ல
ஆடுதானே சாயங்காலம் ஒரு ஆடு பிடிச்சிட்டு ஸ்லிப்பரால் அடிப்பேன். மெதுவா அங்க நிறைய ஆட்டோட இருந்த பழக்கத்துக்கு என்னமோ தெரியலிங்க வந்தா புடிச்சு கத்தியே சலிச்சுது. நம்ம வீட்டுல தான் ஆட்டுக்குட்டி மாதிரியே ஒரு குட்டி கண்ணுக்குட்டி இருக்குது இல்லைங்க. சரி அதோட கொண்டாந்து கட்டினோம்னாக்கி இது கத்தாம இருக்குமோ என்னமோன்னு கொண்டாந்து அதுகிட்ட கட்டணும். என்றா மண்டையா என்ன லுக்கு சேர்றா மண்டை அது சோறு இருக்குதுப்பா. ஒயிட்டி ரொம்ப கைப்பழக்கமா வளர்த்திருப்பாங்க போல இருக்கு. வந்தோடனே எங்க கிட்ட ரொம்பவே அட்டாச் ஆயிட்டான். பார்த்து கொம்பு கண்ணை குத்திர போகுது. அவ்வளோதான் ஒரு 2 நிமிஷம் ஆளு கிட்ட இருந்தா கத்துறது இல்லை. தாண்டித்தவங்க அப்படிதானே அப்படிதானே. ப்ரௌனியோட மணியை எடுத்து பத்திரமா வச்சிருந்தோம். வந்தோடனே வந்துட்டு ஃபர்ஸ்ட் வேலையை அதை கட்டி விட்டாச்சு. கெடா குட்டி மூட்டு குட்டியா பிறகு குட்டியாவா? கெடா குட்டி தான் மூட்டு குட்டியா பிறகு குட்டி. இது வந்துட்டு ஒயிட்டி. சரியா இது பேரு ஒயிட்டி. இது ஒயிட்டியோட மணி தான். ஆமா உனக்கு தான் தங்கம். அது உனக்கு தான் நீ மயிலே உனக்கு தான். ஒயிட்டு மாதிரியே இல்லப்பா. சுழி பாரு ஒயிட்டு மாதிரி அங்க பாரு கழுத்துக்கிட்டியே. கழுத்துக்கிட்டியா? அது சொல்லு அது தலை. தலை கத்திட்டே நிக்கிறதா? இதுக்கு பேர் என்ன? நான் என்ன பேர் சொன்னேன்? என்ன பேர் சொன்னேன்னு சொல்லு. கலர் தான். என்ன பேர் சொன்ன? இப்பதானே சொன்ன பேர். அப்புறம் எப்படி கூப்பிடுவீங்க இதனமேட்டு? நான் இது பேர் புதுசாக வைக்கலான்னு பார்த்தேன். என்ன பேரு? ஜெயமல்னி. ஜெயமல்னியா? அந்த 2 குட்டிக்கு பேர் வச்சுதான் குட்டியே போயிருச்சு. அது பேர் வச்சதாரு நீங்க தான். அந்த ஹாய் சொல்லுங்க. ஹாய் இங்க வா தம்பி. அவர் நியூ குட்டி. குட்டிவே மறைச்சுக்கிட்ட. எங்க நைனா எங்களுக்கு கூட இப்படி ஊட்டி விட்டதில்ல. பக்கத்துல உட்காந்து ஒவ்வொரு இலையா ஒயிட்டுக்கு பிச்சு பிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தலைவியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்துட்டு ஏதாவது பக்கத்துல இருந்தா தான் சாப்பிடுது, இல்லைன்னா தீனி திங்காம அப்படியே நின்று கத்தியே சலிக்குது. அதனால மாத்தி மாத்தி யாரோ ஒருத்தர் ஒயிட்டி பக்கத்துல இருந்துட்டே இருந்தோம். இன்னைக்கு எங்க வீட்டுல செம்ம நான்வெஜ் இருந்தும் தலைவர் வந்துட்டாரு. இங்க எங்க தம்பி சிக்கன் பீஸே காணோம். மம்மி சில்லி பொரிக்கலையா? இருந்தோம் அது அப்புறம் புடியா? எப்படி டேஸ்ட்டு ஓகேவா? ஆம்பூருக்கு ஓகேவா இல்லை ஆம்பூருக்கு கம்மி தானா? நல்லாக்கு தம்பி. ஒயிட்டின்னு ஒன்று வாங்கிட்டு வந்தோம். வெளியே அது கத்திக்கிட்டு இருக்குது. சோத்தை பார்த்தோன்னே அது அம்போன்னு விட்டுட்டு உள்ளே வந்துட்டேன். இதில் தலைவர் இன்னொரு குட்டி வேற வாங்கிட்டு வரீங்களாம்மா? பிச்சு துவைச்சு தொங்க விட்டுருவேன். செட்டப் பண்ணிக்கிட்டு பிரியாணி எடுத்துன்னு தட்டை தூக்கிட்டு ரோட்டுக்கு வருவேன்னு தெரியும். ஆனால் இம்பிட்டு சீக்கிரம் வருவேன்னு எதிர்பார்க்கல. எல்லாம் இந்த ஒயிட்டி பண்ற வேலை. நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சே குமாரு. ஆஹா நைனா வாலண்டியரா வந்து மாட்டிக்கிட்டாரே. கம்கியர் நைனா என்னோட ஷிஃப்ட் முடிஞ்சு போயிருச்சு. டேக் சார்ஜ். உக்காந்துட்டு கொடுத்ததா திங்குமா? திங்கல. நெக்ஸ்ட் வெரைட்டி இன்னைக்கு அது பிரிஞ்சு வந்த சோகத்தில் இருக்கு. உனக்கு இன்னும் எத்தனை வெரைட்டி ஆஃப் ஃபுட்டுமா கொண்டாந்து கட்டுவாங்க? உன்னை சுற்றி ஒரே ஃபுட் ஐட்டமாக தான் இருக்குது. 10ஆவதுக்கு எடுத்து ஊட்டி வேற விடுறாங்க. எங்களுக்கு ஒரு நாளையில் என்ற நைனா ஊட்டி விட்டது கிடையாது. ஒழுங்கா கத்தாம சாப்பிடுவாய் முடிட்டு. என்ன பண்ணுன்னு பார்க்கலாம். அது வந்துடும். உள்ளே தான் வரும். என் பின்னாடி தான் வர்றது. எங்கப்பா போகலாம்? வா வெளியே போகலாம். வா ஒடியா வா வெளியே வா. வா ஒடியா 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 வாடா ஒயிட்டி. ஒடியா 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 ஒடியா. ஏண்டி தங்கம் ஏண்டி தங்கம் ஏண்டி தங்கம் ஏண்டி தங்கம் ஏப்பா ஒயிட்டி ராஜ சாப்பாடு. ராஜ சாப்பாடா? 2 கட்டில் எடுத்து போட்டு படுத்துக்கிட்டு கத்து. 2 கட்டில் எடுத்து போட்டு படுத்துக்கிட்டீங்க. அநியாயம் அநியாயம். இங்கே பாருங்க 7 வகையான பிள்ளை தொங்க விட்டுட்டு 2 பேரும் கட்டில் போட்டு ப்ரௌனி காவலா ஒயிட்டி காவலா படுத்துருக்குறாங்க.
எங்கே போனாலும் வந்துட்டு எங்கள் பின்னாடியே சுற்றிட்டு இருந்துச்சு. வந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு எங்கள் கூட ரொம்ப அட்டாச் ஆகிடுச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு எங்கள் கூட அது பின்னாடி வர்றதை பார்க்குறதுக்கே. சரி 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 தம்மா சரி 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 எங்க பாக்குறீங்க? யார் பாக்குறீங்க? வந்துருக்காங்களா தம்மா? தம்மா வைட்டி வந்துருக்காங்களா? யார் அது? வைட்டி யாரும் வந்திருக்காங்க. யாருமா அது? ஸோ இந்த வீடியோவோட ஷவுட் அவுட்டில் யார் இருக்கான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பூபதி ராஜா அப்படின்றவங்க. அக்கா, எனக்கு தெரிஞ்சு உங்கள் வீடியோவை நான் சின்ன வயசுலேருந்து பார்ப்பேன். அண்ட் உங்கள் தம்பியை வச்சு காமெடி பண்ணுவது தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோவாகவும் இருக்கும். எனக்கு ஒரு டவுட்டு, ப்ரௌனி டெத்துக்கு அப்புறம் ஒரு குட்டியை நாய் பிடிச்சிட்டு போயிருச்சுன்னு சொல்லிட்டீங்க, இன்னொரு குட்டிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ப்ரௌனி வந்துட்டு ஏதோ விஷம் தீண்டு தான் இறந்து போயிருச்சு. அதோட பாலை குடிச்சதுனால இன்னொரு குட்டியும் வந்துட்டு இறந்து போயிருச்சு. ஸோ பட் எனிவே, எப்பவும் ஹாப்பியாக இருங்க அண்ட் மறக்காமல் கோட் வாங்குங்க. வாங்கியாச்சு. தேங்க்யூ ஃபார் யுவர் வேல்யூபிள் கமெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogலயோ இல்லை வீடியோலையோ உங்களை நான் வந்து பார்க்குறேன். அது வரலும் கீப் சப்போர்ட்டிங் அவர் சேனல். வர்ட்டா மாமே டூர்.